பிரைஸ் லார்ட். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் கூட உங்களோட கூட தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 91:15 விதமா சொல்வது, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவன் பருவத்து அருளச் செய்வேன், ஆபத்துல நானே அவனோடு கூட இருந்து அவனை தப்புவித்து அவனை கடப்படுத்துவேன் சொல்லியிருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரி, உங்களுடைய வாழ்க்கையில எப்பெல்லாம் உங்களுக்கு சூழ்நிலைகள் வித்தியாசமா இருக்கோ அப்பெல்லாம் நீங்க அவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆபத்து என்பதில்ல, அவர் நோக்கி கூப்பிடுற எவனுக்கும் செவி கொடுக்கிற தேவனா இருக்கிறார். அவர் செவி கொடுத்து உன்னை ஆசிர்வதித்து உன்னை பிரச்சனையிலிருந்து தப்புவித்து உன்னை கனப்படுத்த மாத்திரமல்ல, நீடித்த நாட்கள் அவங்களை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை காண்பின்னு சொன்னவர் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வசனங்கள் நிறைவேற்படிக்காக எல்லா சூழ்நிலையும் கர்த்தர் உங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார், உங்களை கனப்படுத்த வல்லவராக இருக்கிறார். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெளிச்சத்து நாட்களா இருக்கட்டும். இயேசு நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென். தேங்க்யூ. காட் பிளஸ் யூ. அடுத்த சந்திப்போம். ஆமென்.